இடுக்கியில் இயற்கை பேரிடர் மீட்பு ஒத்திகை. அவசர கால முதலுதவி பணிகளுக்கு ஹெலிகாப்டர். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் வண்டிப்பெரியார் அருகே சத்திரம் என்ற இடத்தில் NCC கேடர்களுக்கு பயிற்சி அளிக்கும் விதமாக 2017ஆம் ஆண்டு ஹெலிகாப்டர் ஓடுதளம் அமைக்கப்பட்டது. தற்போது இடுக்கி மாவட்டத்தில் இயற்கை பேரிடர் சம்பவம் ஏற்பட்டால் அவசர கால முதலுதவி பணிகளை மேற்கொள்ளும் ஆய்வானது இந்த ஹெலிகாப்டர் ஓடுதளத்தில் நடத்தப்பட்டது. அதன்படி கோவை மாவட்டம் சூலூரிலிருந்து வந்த ஹெலிகாப்டர் சத்திரம் ஓடுதளத்திற்கு கொண்டுவரப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டது. ஹெலிகாப்டர் 3 முறை ஓடுதளத்தை சுற்றி பின் தரை இறக்கப்பட்டு ஒத்திகை பார்க்கப்பட்டது.